ஆஹா! ஹாய் ஹலோ வணக்கம். வெல்கம் டு ஜாய் கிருஷ்ணா கிச்சன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ரெசிபி, மழைக்காலம் வந்தாலே கூடவே சளி, இருமல், ஜலதோஷமும் வந்துடும். இதை முழுசாக குணப்படுத்துகிற நண்டு சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்டு 100 கிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு, மஞ்சள் பொடி, நம்ம செஞ்சு வச்சிருக்கிற சூப் மசாலா. நம்ம சூப் மசாலா வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கில் போய் எப்படி சூப் மசாலா செய்கிறதுங்கிற பாருங்க. கறிவேப்பிலை, மல்லி இலை, புதினா, வெங்காயத்தாள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். 2 துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். அதோட நாம் எடுத்து வச்சிருக்கிற நண்டையும் லேசாக தட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை எடுத்து 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் 1/2 ஸ்பூன் சோம்பு, இடித்து வச்ச இஞ்சி பூண்டும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. மல்லி இலை, புதினா, கறிவேப்பிலை, வெங்காயத்தாள், மஞ்சள் பொடி, நம்ம தட்டி வச்சிருக்கிற நண்டும் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக அதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நாம் செஞ்சு வச்சுருக்க சூப் மசாலா 2 ஸ்பூன் போட்டு 3 கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. அதுவும் ஃபுல் ஃப்ளேமில். இப்போ நண்டு நல்லா வெந்துருச்சு. சூப் ரெடி ஆயிட்டு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு கொத்தமல்லி, புதினா, மல்லி இலை, நம்ம சூப் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி வச்சிருங்க. பார்க்குறப்பவே நாக்கில் எச்சி ஊறுதுல. இந்த நண்டு சூப் ஒரு டம்ளர் குடித்தா போதும், நெஞ்சு சளி காணாமல் போகும். நண்டில் இருக்கிற நேச்சுரல் புரோட்டீன் உடம்பை நல்லா தெம்பாக்கும். மழைக்கால ஜலதோஷத்துக்கு இதை விட பெஸ்ட் ஹோம் ரெமடி வேற எதுவும் கிடையாது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டேக் கேர். ஆஹா!